வணக்கம், நான் முரளி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது எஸ்எஸ்சி தமிழன் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்எஸ்சி சிஜிஎல் 2023 எவ்வளோ சேஃப் ஸ்கோர் எடுத்தால் நம்ம ப்ரிலிம்ஸ் டயர் 1 கிளியர் பண்ணுறான்ல தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நமக்கு டெலகிராம் சேனல் இருக்குது, அதுக்கான லிங்க் கீழே கொடுக்குறேன். டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நைட் ஜிகே குவிஸ் போகும். ஸோ இப்போ கூட குவிஸ் போயிட்டுருக்கு. எஸ்எஸ்சி ரிலேட்டடான பிடிஎஃப் ப்ரீவியஸ் பிடிஎஃப்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே பிடிஎஃப், ஜிகே பிடிஎஃப், இங்கிலீஷ்க்கான தேவையான பிடிஎஃப் எல்லாமே அந்த குரூப்பில் இருக்குது. கீழே அந்த பிடிஎஃப்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெலகிராம் சேனலை செக் அவுட் பண்ணிக்கோங்க, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் டேட் எப்போன்றதை பார்த்துடலாம். ஜூலை 14 ஆரம்பிக்குது. ஸோ 10 டேஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு என்றைக்கு எக்ஸாம் டேட்டு, உங்கள் எக்ஸாம் டேட் எப்போ, ப்ளேஸ் எப்போ, இதெல்லாம் 10 டேஸ்க்கு முன்னாடி வந்துடும். 4 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது எந்த காலேஜில் உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சேஃப் ஸ்கோர் பார்க்க முன்னாடி 2022, அதாவது போன வருஷம் இப்போ நடக்க போகிற சிஜிஎலுக்கு முந்தின சிஜிஎலோட கட் ஆஃப்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு 3,60,000 பேர் எடுத்திருக்காங்க. ப்ரிலிம்ஸ் முடித்து ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி டயர் 2 எழுதுறதுக்காக. ஸோ வேக்கன்சி 36,000. அப்போ 1:10 ரேஷியோவில் ப்ரிலிம்ஸில் ஃபில்ட்ரு பண்ணுறாங்க. ஸோ வேக்கன்சி 36,000, 3,60,000 எடுத்திருக்காங்க. இப்போ கட் ஆஃப் எஸ்சிக்கு 89. ஸோ ஸ்க்ரீனில் தெரியும். எஸ்டிக்கு 77, ஓபிசிக்கு 114, இடபிள்யூஎஸ்க்கு 104, யூஆருக்கும் ஓபிசிக்கும் பெரிய டிஃப்ரென்சஸ்லாம் கிடையாது, சேம் கட் ஆஃப் தான். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 40 மார்க் எடுத்தால் போதும். ஓஹெச், ஹச்ஹெச், விஹெச் இதெல்லாம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கான கட் ஆஃப். ஸோ ரொம்ப பேசி போர் அடிக்க வரும்ல, வீடியோவை கட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். ஸோ இது 2022 வேக்கன்சி அதிகம், அதனால் கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த தடவை கதையே வேறு. ஸோ போன தடவை ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க சிஜிஎல்லில். ப்ரிலிம்ஸ் டயர் 1 குவாலிஃபையிங் நேச்சர். இதுக்கு முன்னாடி 2021 வரைக்கும் நீங்கள் ப்ரிலிம்ஸில் எடுக்கிற மார்க், டயர் 2வில் எடுக்கிற மார்க், டிஸ்கிரிப்டிவில் எடுக்கிற மார்க், டைப்பிங்கில் எடுக்கிற மார்க், இது எல்லாத்தையும் சேர்த்து 700க்கு மார்க் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. பட் இதை அப்படியே அப்ரகேட் பண்ணிவிட்டு நீங்கள் டயர் 1 ஜஸ்ட் கட் ஆஃப் கிளியர் பண்ணால் போதும். டயர் 2 எழுதுறதுக்கு எலிஜிபிள். டயர் 2வில் நீங்கள் 450க்கு எக்ஸாம் எழுதுவீங்க. இதில் 390 + 60. ஸோ இது மேக்ஸு, இங்கிலீஷு, ஜிகே, ரீசனிங் இந்த சப்ஜெக்ட்டு. இந்த 60 கம்ப்யூட்டர் ப்ளஸ் டைப்பிங். ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். இதுக்கப்புறம் டைரெக்டாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், போஸ்டிங் தான். ஸோ மொத்த ப்ராசஸையும் சுருக்கிட்டாங்க. ஸோ இது ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் போதும். டயர் 1 நமக்கு மெயின்ஸ் தான் முக்கியமான மேட்டர். நெக்ஸ்ட் இந்த வருஷத்தோட வேக்கன்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 7,500 அப்ராக்சிமேட்லி. மேபி இது 1,000, 2,000 கூடலாம். 10K கிட்ட கூடுன்னு ஒரு அசம்ஷன் இருக்குது. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்மாக இருக்க வேக்கன்சி 7,500 மட்டும்தான். ஸோ இப்போ எவ்வளோ பேர் எடுப்பாங்க அப்படின்னா 1:10 ரேஷியோ எடுக்கணும். ஸோ 75,000லேருந்து 1 lakh ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிலிம்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ 10K வேக்கன்சி வைக்கிறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 1 lakh ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக 1 lakh இல்லாட்டி 1.5 lakhs கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வைக்கிற கட் ஆஃபை கிளியர் பண்ணணும். ஸோ கட் ஆஃப் என்னன்றதை பார்த்துடலாம். சேஃப் ஸ்கோருக்கான கட் ஆஃப்ஸ் இது வந்து நான் வந்து கொஞ்சம் ஹையாக தான் சொல்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் ஹையாகவே வச்சுட்டு படித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக தான் ப்ரிடிக்ஷன் இருக்கும். 135லேருந்து 140க்குள்ளே இருக்கலாம் ஜென்ரலுக்கு. ஓபிசிக்கு வந்து போனால் போதுன்னு ஒரு மார்க் குறைச்சிக்கிட்டேன். 134லேருந்து 140க்குள்ளே இருக்கலாம். ஓடபிள்யூஎஸ்க்கு வந்து இடபிள்யூஎஸ்க்கு வந்து 122லேருந்து 130க்குள்ளே இருக்கலாம். எஸ்சிக்கு வந்து 105லேருந்து 110க்குள்ளே இருக்கலாம். எஸ்டிக்கு வந்து 90லேருந்து 100க்குள்ளே இருக்கலாம். ஸோ இதான் வந்து சேஃப் ஸ்கோர். நீங்கள் இதை எடுத்தால் டயர் 1ல் நீங்கள் இந்த மார்க்ஸ் உங்கள் கம்யூனிட்டி வைஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு டயர் 2க்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் டைப்பிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் படிக்கிறது வந்து ப்ரிலிம்ஸுக்கு. ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறது மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். இப்போ ஜிகே படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ ப்ரிலிம்ஸ் படிக்கிறது மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். ஸோ கரண்ட் அஃபேர் படிக்கிறீங்கன்னா அது வந்து மெயின்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ படிக்கிறத விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸ் வந்து ரொம்ப குரூஷியல்டா. ஸோ படிங்க படிங்க படிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ரொம்ப மொக்கப்பட விரும்பலை. வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்ருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Bye.